Hello children, here I have come with a new topic, that is has, have and had. So in the video la neenga has, have and had pathi learn panna poringa, okay va? So has, have appadina enna na ungalku already adoda meaning solirken. Actually when we were learning about the past form verb, nama past form verb pathi learn pannum bodhu has, have idu rendume vandhadu illaya. Has and have idhu meaning enna? Very good. அதாவது இருக்கு நம்ம சொல்லலாம் இல்ல வச்சிருக்காங்க அப்படினு சொல்லலாம் ஓகேவா has னாலு have னாலு ஒரே மீனிங் தான் but according to the subject we will use that has or have only ஓகேவா so has and have same மீனிங் தான் கொடுக்குது நீங்க என்ன கேக்கலாம் same மீனிங் தான நமக்கு கொடுக்குது அப்புறம் எதுக்கு ரெண்டு வார்த்தஸ் இருக்கு because singular subject ல இருந்துச்சுனா நம்ம has யூஸ் பண்ணுவோம் plural subject ஆ இருந்துச்சுனா நம்ம have யூஸ் பண்ணுவோம் so subject base பண்ணி இந்த has or have யூஸ் பண்ணனும் ஓகேவா அது நம்ம upcoming videos ல பார்க்கலாம் now what is the meaning of had had னாலும் same இருக்கு இருந்துச்சு நம்ம past ல சொன்னா இருந்துச்சு நம்ம சொல்றோம் இல்லையா அப்போ has and have உடைய past form தான் என்னது had அப்போ has and have present verb and had is the past form verb okay so appo idu enga nama use pannalam sentence la nama has or have enga use pannalam gnadha da nama indha video la learn panna porom that is the functions of has or have what is the topic today functions of has or have functions na enna use nama enga vandha has or have use pannalam gnadha paaka porom so has or have na enna na sonnen two meaning one நமக்கு எங்கே இருக்கு இருக்குன்னு சொல்றதுக்கு நம்ம has யூஸ் பண்ணலாம் has or have ஓகே இல்ல வச்சிருக்காங்க அவங்க கிட்ட அவங்க வச்சிருக்காங்க அப்படினு சொல்றதுக்கு நம்ம has or have யூஸ் பண்ணலாம் பட் not only to these places but also we are going to learn in whichever places we can use this has or have ஓகே இந்த has or have வேற என்னென்ன பிளேஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணலாம்ங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் ஓகேவா so there are three places three situation la nama has or have use pannalam what is that first one to meet suffer from to meet suffer from it is has or have used to talk about to mean you are suffering from something suffer na enna nama edhila irundhu baadhikapattirukom for example I have a cold எனக்கு சளி பிடிச்சிருக்கு அப்படி நம்ம சொல்லுவோமா சளி பிடிச்சிருக்குறது இட்ஸ் எ டிசீஸ் இல்லையா நமக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு இல்ல நமக்கு ஏதோ ஒரு வலி இருக்கு பெயின் இருக்கு அப்படினா அந்த பெயினோ அந்த வலியோ இல்ல காய்ச்சல் இருக்கு அப்படினு சொல்றதுக்கு நம்ம has or have நம்ம யூஸ் பண்ணலாம் சோ இங்க பாருங்க ஐ ஹேவ் a cold அப்படினா எனக்கு சளி இருக்கு எனக்கு வந்து இப்ப ஃபீவரா இருக்குனா நான் எப்படி சொல்லலாம் ஐ ஹேவ் a fever ஐ have a fever எனக்கு தலைவலியா இருக்கு இல்ல என் ஃப்ரெண்டுக்கு தலைவலி இருக்கு அப்படினாலும் எப்படி சொல்லலாம் my friend has a headache okay so whenever we are talking about any disease or any pain நமக்கு ஏதோ பெயினா இருக்கு இல்ல நம்ம ஏதாவது பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படினா நம்ம have யூஸ் பண்ணலாம் clear children so இப்போ haveங்கறது எங்க யூஸ் பண்ணலாம் have இல்ல has அது எங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நம்ம லேர்ன் பண்ணோம் that when we are talking about that we are suffering from something enku pa leg pain a irukku enku pa leg pain irukku na epdi solalam I have a leg pain enku leg pain irukku abingiradha nama have use panni solalam have or has okay let's learn about the second point that is to talk about fixed program to talk about fixed program fixed program na enna fixed program na nama oru plan mode vandha nama indha program indha nigalchi vandha kandipa nadakka pogudhu appdi nama oru plan panni vechirukkom illaya ipo for example naaliki vandu ungala naaliki enga irukra example vechi nama learn panna look at the first example he has an english class every day so avanukku english class vandha daily me irukku illaya so that is the fixed plan illaya english class avanukku daily me irukama kandipa ad attend pannuva appo nam eppadi solla he has an english class every day suppose ipo naalukku teachers ku meeting irukku appadina nam eppadi sollalam teachers have a meeting tomorrow teachers have a
meeting tomorrow. Okay? இல்ல எங்க வீட்டுல நாளைக்கு birthday party இருக்கு. அத நாம எப்படி சொல்லலாம்? We have a birthday party tomorrow. We have a birthday party tomorrow. So whenever we are talking about any fixed program, நம்ம ஏதாவது ஒரு fixed program இந்த நிகழ்ச்சி நடக்க போகுது அப்படி நம்ம சொல்றதுக்கு இல்ல இந்த நிகழ்ச்சி இப்ப நடக்க போகுது அப்படி நம்ம சொல்றதுக்கு we can use the has or have. Okay? Not only that, the third point, the third use is whenever we are talking about food and drink. நம்ம ஒரு food அதாவது சாப்பாடு பத்தியோ இல்ல drinks juices பத்தி நம்ம பேசும்போது கூட நம்ம has or have யூஸ் பண்ணலாம். Example, see, mom has coffee after dinner. Mom has coffee after dinner. எங்க மம்மி நைட்டோட நைட் சாப்பாடு சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்பவுமே coffee குடிப்பாங்க. Okay, coffee குடிப்பாங்க. Here coffee is the name of one drink. இல்ல coffeeங்கிறது ஒரு drink ஓட name இல்ல அது ஒரு குடிபானம் நம்ம சொல்லலாம் தமிழ்ல சொல்லணும். அதாவது காஃபிங்கிறது ஒரு தண்ணி ரிலேட்டட் தானே. அந்த மாதிரி இருந்தா கூட நம்ம ஹேஸ் ஆர் ஹேவ் யூஸ் பண்ணலாம். ஆர் எஸ் வி கேன் ஆல்சோ யூஸ் ஒன் மோர் எக்ஸாம்பிள் தட் ஐ ஹாவ் அ லைட் பிரேக்ஃபாஸ்ட் எவ்ரிடேனா எப்பவுமே காலையில கம்மியா தான் சாப்பிடுவேன். ஸோ நீங்க ஏதாவது ஒரு ஃபுட் நேமோ இல்ல ஒரு ட்ரிங்கோட நேமோ ஜூஸோட நேமோ நீங்க சொல்றீங்க நீங்க அதை சாப்பிட்டீங்க அப்படின்னா அங்கேயும் நீங்க ஹேஸ் ஆர் ஹேவ் யூஸ் பண்ணலாம். Example, one more example. I'm going to have biryani on Sunday. Illa every Sunday I have biryani to eat. Okay, vabina na to epome ella Sunday me naanga biryani da saapiduvo. So whenever we are talking about the food or drink, we can also use has or have only. Clear children? So totally evlo uses nama paathom. Three uses patoma. What is the first one? First one is to mean suffer from. நம்ம ஏதாவது ஒரு டிசீஸ் இருக்கு இல்லை நம்மளுக்கு ஏதாவது பெயின் இருக்குன்னா அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு கூட நம்ம ஹேவ் ஆர் ஹேஸ் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள், ஐ ஹாவ் அ கோல்ட் ஆர் ஐ ஹாவ் அ ஃபீவர் ஐ ஹாவ் அ ஹெட் ஏக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, தேர்ட் பாயிண்ட், சாரி செகண்ட் பாயிண்ட், டு டாக் அபவுட் ஃபிக்ஸ்டு ப்ரோக்ராம். நம்ம ஒரு ஃபிக்ஸ்டு ப்ரோக்ராமை பற்றி பேசுகிறோம். ஒரு ப்ரோக்ராம், ஒரு நிகழ்ச்சி நாளைக்கு நடக்க போகுது அப்படின்னா அதை பற்றி நம்ம பேசுகிறோம். இல்லை இப்போ நடக்க போகுது அப்படின்னாலுமே அதுக்கு கூட நம்ம ஹேஸ் ஆர் ஹேவ் யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள், ஹீ ஹேஸ் அன் இங்கிலீஷ் கிளாஸ் எவ்ரிடே. அவருக்கு டெய்லியுமே இங்கிலீஷ் கிளாஸ் இருக்கும். இல்லை எங்கள் ஃபாதருக்கு இப்போ மீட்டிங் இருக்குது. மை ஃபாதர் ஹேஸ் அ மீட்டிங் நவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட், தேர்ட் பாயிண்ட், டு டாக் அபவுட் ஃபுட் அண்ட் ட்ரிங்க். நம்ம ஃபுட்டை பற்றி இல்லை ட்ரிங்க்ஸை பற்றி ஜூஸஸ் பற்றி நம்ம பேசுகிறோன்னா அதுக்கு கூட நம்ம ஹேஸ் ஆர் ஹேவ் யூஸ் பண்ணலாம். ஒன் எக்ஸாம்பிள், ஐ ஹாவ் எஸ் ஐ ஹாவ் அன் ஆப்பிள் எவ்ரிடே அப்படின்னா நான் டெய்லியுமே ஒரு சாரி ஐ ஹாவ் அன் ஆப்பிள் ஜூஸ் எவ்ரிடே அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் டெய்லியுமே ஆப்பிள் ஜூஸ் குடிப்பேன் அப்படின்னு சொல்லலாம். ஒன் மோர் எக்ஸாம்பிள், ஹியர் மாம் ஹேஸ் காஃபி ஆஃப்டர் டின்னர். மம்மி வந்து டின்னர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் எப்பவுமே காஃபி குடிப்பாங்க அப்படிங்கிறது தான் மீனிங். ஓகே சில்ட்ரன், ஸோ ஐ ஹோப் யூ ஆர் கிளியர் அபவுட் திஸ் ஃபங்க்ஷன் சில்ட்ரன். இன் தி நெக்ஸ்ட் வீடியோ யூ ஆர் கோயிங் டு லேர்ன் வேர் கேன் வி யூஸ் தி ஹேஸ் ஹேவ் அண்ட் ஹேட் டு தி சப்ஜெக்ட்ஸ். ஸோ தேங்க்யூ ஸோ மச்.